செம்மையாக இருக்குது. இந்த ஃபீலை யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. இந்த ஊரில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்க எல்லாருமே நெட்டை வந்திருக்கீங்க. அப்படி வராதவங்க கண்டிப்பாக நெட்டை வாருங்க. சரியா, செம்மையாக இருக்கும். உங்கள் பாருங்க செம்மையாக இருக்குது. எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா நான் இந்த இடத்துக்கு நிறைய தடவை வந்திருக்கேன். ஆனால் எவ்வளோ தடவை வந்தாலும் எனக்கு பிடிச்ச ஒரு ஃபேவரட் பிளேஸ்னால் இப்போ இருக்கிறதுல நெட்டை. ஏன்னா இங்கே வந்தால் அந்த பொல்யூஷன்ஸ், நாய்ஸ் பொல்யூஷன் எதுவுமே இருக்காது. பீஸாக அப்படி நமக்கு இஷ்டப்பட்ட மாதிரி இருக்கும். அது நம்ம தண்ணி வேறு இருக்குது. பேக்கில் ஒரு கேமராமேன் ஒரு பொண்ணு இருக்கா. ஒரு நாள் குளிக்க மாட்டேன். அவளை குளிக்க கேட்க தான் நாங்கள் என்ன நெட்டை வந்தோம்.